ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் மெனு பார்க்கலாம். இந்த லஞ்ச் மெனுவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் சிக்கனை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சிக்கனை வச்சு வெரைட்டியாக எப்படியெல்லாம் சமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த லஞ்ச் மெனுவில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம லஞ்ச் மெனுவில் மெயின் டிஷ்ஷே சிக்கன் பிரியாணி தான். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறம் எக்கு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த லஞ்ச் மெனுவில் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே KFC ஸ்டைலில் ஃப்ரைடு சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். அது கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்கும். இது கொஞ்சம் காரமாக ஸ்பைஸியாக எப்படி ஃப்ரைடு சிக்கன் செய்யலாம் அப்படிங்கிறதும் நம்ம இந்த மெனுவில் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம KFC ஸ்டைல் ஃப்ரைடு சிக்கன் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம 2 kg சிக்கன் யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் 1 kg நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மீதம் இருக்கிற 1 kgயில் தந்தூரி சிக்கனும் ஸ்பைசி சிக்கன் ஃப்ரைடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சிக்கன் தந்தூரிக்கும் சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கும் ரெண்டுக்கும் சேம் பேஸ் மசாலா ஒன்று தான். இது என்ன மசாலானா, நம்ம சிக்கன் 65 செய்கிறதுக்கான மசாலா கிடைக்குது. அந்த மசாலாவில் நம்ம கொஞ்சமாக தயிர் ஊற்றி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த 1 kg சிக்கனை அந்த மசாலாவில் அப்படியே கலந்து எடுத்து வச்சு நல்லா 1/2 hour ஊறிச்சினா போதும். அந்த 1/2 hourல அந்த காரம் அது எல்லாமே அந்த சிக்கனில் நம்மளுக்கு நல்லா பிடிச்சிரும். இந்த மசாலாவில் நம்மளுக்கு தேவையான உப்பும் போட்டு கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சிக்கன் பீஸ் எல்லாத்தையும் இந்த மசாலாவில் பெரட்டி எடுத்து ஒரு 1/2 hour ஊறிச்சினா போதும். நம்மளுக்கு உப்பு காரமெல்லாம் அதில் நல்லா பிடிச்சிரும். இது எல்லாத்தையுமே பெரட்டி நல்லா ஒரு 1/2 hour ஊற வச்சிடலாம். 1/2 hour ஆயிடுச்சு. இப்போது நம்ம மைதா மாவும் பாலும் கலந்து ஸ்பைசி சிக்கன் ஃப்ரைடுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம செஞ்ச மாதிரி தான் மைதா பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சிக்கனை அதில் நல்லா போட்டு கலக்கி அது ஒரு 2 hours நம்ம ஃப்ரீஸ் பண்ணோம்ல, அதே மாதிரி தான், அதே சேம் ப்ராசஸ் தான் இதுலேயும். சிக்கனில் உப்பு காரம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த மசாலாவில் ஒரு 1/2 hour ஊற வச்சு எடுத்துக்கிறோம். அப்படி செய்கிறதுனால அதில் உப்பு காரமும் கொஞ்சம் நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த ஸ்டெப் செய்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம சேம் ப்ரொசீஜர் தான், நம்ம லாஸ்ட் டைம் வீடியோவில் பார்த்தோம்ல அதே சேம் ப்ரொசீஜர் தான், எந்த சேஞ்சஸும் இல்லை. பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு மிளகாத்தூளும் உப்பும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் சிக்கன் பீஸ் போட்டு நல்லா இந்த மாவில் பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம 1 kg சிக்கனில் மசாலா தடவி எடுத்து வச்சுருக்கோம். அதில் 1/2 மட்டும் நம்ம ஃப்ரைடு சிக்கனுக்கு எடுத்துக்கலாம். மீதி 1/2 நம்ம தந்தூரிக்காக வச்சிடலாம். அப்போது 1 kg சிக்கனில் 1/2 kg சிக்கன் ஃப்ரைடு சிக்கனுக்கும் 1/2 kg சிக்கன் தந்தூரிக்காகவும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். மசாலாலாம் பெரட்டியாச்சு. இதை 2 hours ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். முட்டை கிரேவி செய்கிறதுக்கு நம்ம முட்டையை வேக போட்டு வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாம். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். சிக்கன் 1 கிலோ, எண்ணெய் தேவையான அளவு, நெய் 2 டேபிள் ஸ்பூன், பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டாரு, சோம்பு
வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய், மல்லித்தழை, புதினா தழை, தக்காளி பேஸ்ட், உப்பு தேவையான அளவு, பிரியாணி பவுடர், தயிர். குக்கரில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஸ்பைசி பொருள் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா, நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் இதில் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்புறம் புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினோன்னு நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம பொடி பண்ணி வச்ச பிரியாணி பொடியை சேர்த்திக்கலாம். இந்த பிரியாணி பொடியில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இது 4ஐயும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு மிளகாத்தூளும் உப்பும் போட்டுக்கோங்க. இது எல்லாம் வதங்கினோன்னே நம்ம கழுவி வச்ச சிக்கனை 1 கேஜி சிக்கனை போட்டு பிரட்டிக்கலாம். இது 2 நிமிஷம் வதங்கினோன்னே 1 கப்பு தயிர் இதில் சேர்த்திக்கலாம். 5 நிமிஷம் சிக்கன் நல்லா வேக விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை கழுவி இதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி 1 விசில் மட்டும் விட்டால் போதும். 1 விசில் அடிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம காற்றை எடுத்து விட்டு சாதத்தை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் சாதம் நல்லா குழையாமல் இருக்கும். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வெந்திருக்கு. சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் 2ஐயும் போட்டு வதக்குங்க. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் 1 தக்காளி, அரைச்சி வச்ச 1 தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கினோடனே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இது 3ஐயும் போட்டுருங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்திக்கலாம். இது எல்லாம் இந்த மசாலா பொடி ஐட்டம் எல்லாமே நல்லா பச்சை வாசனை போன உடனே நம்ம வேக வச்ச முட்டையை இதில் சேர்த்திடலாம். முட்டையை லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ள உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் முட்டையில் நல்லா படும். முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பைசி ஃப்ரைடு சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் மைதா மாவில் 2 ஸ்பூன் மிளகாத்தூளும் உப்பும் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்ச சிக்கன் பீஸை இதில் நல்லா பிரட்டி எடுத்து அதையே கோல்டு வாட்டரில் டிப் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் டிப் பண்ணால் போதும். தண்ணியில் டிப் பண்ணுறதுனால நம்மளுக்கு அந்த மைதா வந்து சிக்கனில் நல்லா ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் திரும்பி செகண்ட் டைம் மைதாவில் போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. அதை நல்லா உதறி விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதையை எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு 2 பக்கமும் நல்லா வேக விட்டுக்கலாம். நம்ம சிம்மில் தான் வச்சுக்கணும். நல்லா 2 பக்கமும் வெந்துருச்சு. மீதம் இருக்கிற சிக்கனையும் இதே மாதிரி மாவில் பிரட்டி எடுத்து போட்டு எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். பாப்கார்ன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் போட்டு எடுத்ததுக்கப்புறம் அந்த மீதி இருக்கிற மாவில் ஒரு வெங்காயம் வெட்டி போட்டு அதையும் எண்ணெயில் போட்டு எடுத்துட்டேன். மாவில் கொஞ்சம் உப்பையும் தண்ணியும் சேர்த்திக்கோங்க. தந்தூரி சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கன் 65 மசாலாவில் பிரட்டி எடுத்து வச்ச சிக்கனை தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் 2 பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் தோசைக்கல் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். உங்களுக்கு தேவைப்பட்டால் 2 ஸ்பூன் இல்லாட்டி 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது வேக வச்ச உடனே வேக வச்ச பீஸை ஒவ்வொன்றா டைரெக்டாக அடுப்பில் 2 பக்கமும் காட்டி எடுத்துக்கோங்க. 2 பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. லைட்டாக பிளாக் ஆனால் போதும். அந்த புகை ஸ்மெல் வந்தால் ஓகே. நம்மளுக்கு சிக்கன் தந்தூரி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தூக்கு பூசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த லஞ்ச் மெனு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.